வணக்கம் தோழா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோவா. இன்றைக்கி வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வேல்கனோ எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அட்டையை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிச்சு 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 எடுத்து அதுக்கடுத்து வேல்கனோ ஷேப்பில் பண்ணிடுங்க. இப்போ ரெட் கலர் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஈனோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஈனோ வந்து ரெட் கலர் ஈனோ கிடச்சா கூட ஓகே, அதுக்கு நீங்கள் சாதா தண்ணியை யூஸ் பண்ணலாம். எனக்கு ஒயிட் கலர் கிடச்சனால நான் தண்ணியில் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ அதை பிரித்து கொட்டிடலாம். ஸோ இப்போ நான் வந்து ஃபுல்லாக பிரித்து கொட்டிட்டேன். ஸோ கொட்டினதுக்கப்புறம் இப்போ அந்த தண்ணியை எடுத்து ஊற்றுவோம். ரெடி, 1 2 3. ஓகே, பாருங்கள், நான் நல்லா நுர பொங்கி வருதுங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், ஸோ டாட்டா, see you, bye bye.